நேயர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்க. போன பதிவில் மதுகைடபர்களுடைய வதத்தை பார்த்தோம். இப்போது இதில் சித்தியம்னனுடைய கதையை பார்க்கலாம். மன்வந்தரம் அப்படின்னு சொன்னால் ஒரு காலத்தினுடைய அளவு. இப்போ நம்ம 1 மணி நேரம் 2 மணி நேரம்னு சொல்கிறோம். வசந்த காலம், ருது காலம், இந்த மாதிரி ஒரு காலத்துக்கு குறிக்கக்கூடியது மன்வந்தரம்னு சொல்லக்கூடியது. கல்பம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு கல்பம் அப்படின்னு சொல்கிறது பிரம்மா சிருஷ்டி பண்ணுறாரோன்னு லோகத்தில் மரம், மட்டைகள், ஆடு, மாடு, குதிரை, கழுதை, இந்த மாதிரி சகல ஜீவன்களையும் பிரம்மா சிருஷ்டி பண்ணுறாரு இல்லையா? அப்படி அவர் சிருஷ்டிக்கக்கூடிய அந்த காலம் அதாவது பிரம்மாவனுடைய சிருஷ்டி காலத்தில், அதாவது பிரம்மாவோட பகல் காலத்தில், ஏன்னா அவர் சிருஷ்டியை பகலில் தான் செய்வார். ஒரு குறிப்பிட்ட காலங்களில் பிரம்மாவுக்கு உறக்கம் இருக்கும், தூக்கம் இருக்கும். ஸோ அதனால் பகலில் தான் சிருஷ்டி பண்ணுவார். அந்த பகல் காலத்தில் 14 மன்வந்தரங்கள், அதாவது மொத்தம் அவர் சிருஷ்டிக்கக்கூடிய அந்த காலத்தில் 14 மன்வந்தரங்கள் இருக்கிறது. அந்த மன்வந்தரங்களுக்கு ஒரு அந்தந்த மன்வந்தரங்களுக்கு ஒரு அதிபதி இருப்பார். அதுபோல் 7வது மனு வைவஸ்வத மனு. இவர் தனக்கு நல்ல குழந்தை வேணும், நல்ல புத்திரன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தபஸ் பண்ணினார். அவருடைய குருவாக இருக்கக்கூடிய வசிஷ்டருடைய ஆலோசனைப்படி ஒரு யஜ்ஜம் பண்ணினார். மனு புத்திரன் தான் வேணும்னு நினச்சார். ஆனால் அவள் மனைவி என்ன நினச்சா? பெண் குழந்தை வேணும், புத்திரி வேணும்னு நினச்சா. ஆனால் பிறந்தது புத்திரி தான். அவள் மனைவி நினச்சபடி தான் நடந்தது. அந்த பொண்ணோட பெயர் இளா அப்படின்னு பேர். மனுவும் தனக்கு மகன்தான் வேணும் அப்படின்னு சொல்ல, வசிஷ்டர் அவருடைய குரு இல்லையா, அவர்கிட்ட அவர் யோஜனைப்படி தானே எக்ஸாம் பண்ணினார். ஆனாலும் இப்படி புத்திரி பிறந்துட்டாலே, அதனால் அவர் வசிஷ்டர்கிட்ட மீண்டும் போய் சொல்ல, அவர் மறுபடியும் பரமேஸ்வரனை தியானம் பண்ணி தன்னுடைய தபசக்தியினால், அவர் வசிஷ்டருக்கு இருக்கக்கூடிய தன்னுடைய தபோ வலிமையினால் அந்த இளான்னு சொல்லக்கூடிய பெண்ணை ஆணாக மாற்றினார். அந்த ஆணாக மாறின அந்த குழந்தையோட பேர் சுத்யும்னன். இளா என்ற பெண் சுத்யும்னன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆணாக மாறினாள். ஒரு நாளைக்கு இந்த சுத்யும்னன் ஒரு ஆண் குதிரையில் தன்னுடைய சகாக்களோட வேட்டைக்கு போனான். அங்கு இளாவிரதம் அப்படின்னு சொல்லி ஒரு வனம்னா ஒரு உத்தியாவனம், ஒரு நந்தவனம் இருந்தது. அதை பார்த்துட்டு அங்கே மரங்கள்லாம் அப்படியே நிறைய பூத்து கொண்டு அழகாக இருக்கிறதும், குயில்களெல்லாம் பாட்டு பாடுறதையும் கேட்டு சந்தோஷப்பட்டு அதுக்குள்ளே தன்னுடைய குதிரை மேலே சகாக்களோட உள்ளே போனான். உள்ளே அவள் நுழைஞ்சாலோ இல்லையோ, உடனே சித்தியம்னன் உட்பட அந்த குதிரை உட்பட, ஏன்னா அவன் போனது ஆண் குதிரை, சித்தியம்னனும் ஆணாகத்தானே இருக்கா. இப்போ அவன் அத்தனை பேரும், அவனோடு கூட போன அத்தனை சகாக்களும், அதாவது அவனோட கூட போகிறதும் ஆண் சகாக்கள் தானே, அவன் அத்தனை பேரும் பெண்ணாக மாறிட்டா. தனக்கு பெண் சுரூபம் வந்தவுடனே சித்தியம்னு என்ன பண்ணினான், மறுபடியும் பழையபடி இளா அப்படிங்கிற பேரோடு இருந்தான். ஆனால் அவன் முதல்ல பொண்ணாக பிறந்தோம், அப்புறம் ஆண் மகனாக மாறினோம், இப்போ மீண்டும் பொம்மநாட்டியாக போயிட்டோம், என்னடா செய்கிறது, இது ரொம்ப நமக்கு ஒரு அவமானமாக இருக்கே அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த வெட்கத்தினால அரண்மனைக்கே போகலை. ஒரு வனத்திலேயே தான், அங்கேயே இருக்கக்கூடிய ஒரு காட்டிலேயே அப்படியே இருந்துன்னு வந்தான். ஒரு நாளைக்கு சந்திரனுடைய புதல்வன் புதன், அவன் இளாவை பார்க்குறான். பார்த்த உடனே அவள் அழகை பார்த்து அப்படியே ரொம்ப மோகிச்சு போய், அவள் 2 பேரும், அந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப இணைந்து பழக அந்த பெண் இளா கர்ப்பவதி ஆகிடுறாள். அவளுக்கு புரூரவன் அப்படிங்கிற ஒரு ஆண் குழந்தை அவளுக்கு பிறக்கிறது. தன்னுடைய நிலைமையை எண்ணி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு மறுபடியும் தான் ஆணாக வேண்டுமே என்று ஆசைப்படுறா, ஆணாகணும் அப்படின்னு நினைக்கிறா.
அப்போது அவளுடைய குரு வசிஷ்டர் தானே, அவரை மனசில் நினைக்கிறாள். அவர் ஞான திருஷ்டியினால் இதை தெரிஞ்சுண்டு, ஓ இளா வந்து சுத்தியம் இளாவாக இருந்தவள் சுத்தியம்னனாகி சுத்தியம்னன் இளாவாகி இப்போ இளா வந்து தன்னை மனசினால் நினைக்கிறா அப்படின்னு குலகுருவுக்கு தெரிஞ்சு அவர் மறுபடியும் அந்த பரமேஸ்வரனை நோக்கி தபஸ் பண்ணுறார். இந்த வனத்துக்குள்ளே போனவுடனே ஏன் இந்த சித்தியம்னன் வந்து பெண்ணாக போனான்னு கேட்டால், இந்த இளாவிரதம்னு சொல்லக்கூடிய அந்த உத்தியாவனத்துக்கு ஒரு நாளைக்கு சனகாதி முனிவர்கள் ஒரு சமயம் வந்தாளாம். அவள் சனகாதிகள் வரும்பொழுது அப்படியே பிரகாசம், எங்கேயும் ஒரே காந்தி, அப்படி ஒரு பிரகாசம் இருந்துதான். அந்த நேரம் அவள் உள்ள அந்த உத்தியாவனத்துக்கு வந்த நேரம் பரமேஸ்வரனும் பார்வதியும் உல்லாசமாக இருந்த நேரமாக. அதனால் அவள் 2 பேரும் உல்லாசமாக இருக்கும்பொழுது நம்ம உள்ளுக்குள்ளே போகிறது அது சரியில்லையே அப்படின்னு சொல்லிவிட்டு அவள் மீண்டும் தபோவனத்துக்கு திரும்பி போனாளாம். ஆனால் இந்த சனகாதிகள்கிட்டேருந்து வந்த அந்த ஒளி இருக்கு பாரு, அந்த வெளிச்சம், அந்த தேஜஸ், அந்த காந்தி, அது என்ன படித்து போனவுடனே ஈஸ்வரனுக்கு அருகில் கொஞ்சம் நெருக்கமாக இருந்த பார்வதிக்கு ஒரு மாதிரி வெக்கம் வந்துடுச்சு. உடனே அவள் பரமேஸ்வரன்கிட்டேருந்து இப்படி நகர்ந்துட்டா. ஏது இந்த வெளிச்சம், ஏன் இப்படி வந்தது அப்படின்னு பார்க்கும்போது அவளுக்கு யார் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பற்றி யோசிக்கலை. தன்னுடைய அவளுடைய ஒரு ப்ரைவசி இல்லையா, ஒரு தனிமையான ஒரு நேரம், அந்த நேரத்தில் அப்படி ஒரு ஒளி வந்து தன்னுக்கிட்டக்க ஒரு மாதிரி ஆகி நாணமடைஞ்சு விலகினத்தினால அவள் இந்த இடத்துக்கு யார் வந்தாலும் அவள் பொண்ணாக போகட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டான். அதனால தான் இவன் வந்து இந்த சுத்தியம்னன் பெண்ணாக ஆகிவிட்டான். இப்போ அவன் இளாவாக மாதிரி தன்னுடைய குலகுருவை நினச்சிக்கிட்டதுனால குலகுரு பரமேஸ்வரனை தியானம் பண்ணினார். அந்த தபஸுனால் பரமேஸ்வரன் அவளுக்கு முன்னாடி மீண்டும் தோற்றம் கொடுத்து வசிஷ்டரும் வெண்ணுருவம் கொண்ட சுத்தியம்னன் ஆணாகணும் அப்படின்னு பரமேஸ்வரன்ட்ட வேண்டிக்கிறார். பரமேஸ்வரன் மகாதேவன் என்ன சொல்லிடுறார், கொடுத்த சாபத்து மாற்ற முடியாதுப்பா, வேறு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கணும்னு சொல்கிறார். பார்வதியோ சாபத்தை கொடுத்தா, பரமேஸ்வரன் போய் அதை மாற்றணும். அப்படி பரமேஸ்வரன் மாற்றினா பார்வதிக்கு நான் கொடுத்துருக்கேன் நீங்கள் எப்படி மாற்றணும்னு சண்டை போட மாட்டாளா? பரமேஸ்வரிக்கு பார்வதிக்கு கோபம் வந்துடும். வரம் தராமல் இருந்துட்டால் தன்னை நோக்கி தபஸ் பண்ண வசிஷ்டர் வருத்தப்படுவார். பார்வதியும் வருந்தப்படாது, வசிஷ்டரும் வருத்தப்படக்கூடாது. இப்படி ஏதான ஒரு வரத்தை நம்ம கொடுக்கணும்னு மகாதேவன் நினைச்சார். அதனால் என்ன சொன்னார், 1 மாதம் பொண்ணாக இருக்கட்டும், 1 மாதம் ஆணாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி ஒரு வரனை அவளுக்கு கொடுத்தா. இதனுடைய தொடர்ச்சியை நாம் இதுக்கப்புறம் என்ன நடக்கிறது, இப்படி 1 மாதம் பெண்ணாகவும் 1 மாதம் ஆணாகவும் ஆன அந்த சுத்தியம்னனாகிய அந்த இளா என்ன நடக்கிறது, அவளுக்கு என்ன ஆச்சுங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம்.